பல்வேறு மாநிலங்களில் பறவை காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. இதனால் கோழி மற்றும் முட்டை விற்பனை மந்தமடைந்துள்ளது. இந்நிலையில் சமூக வலைதளங்களில் பறவை காய்ச்சல் குறித்த செய்தி ஒன்று வைரலாகி உள்ளது. அதில் பறவை காய்ச்சல் என்பதே பொய் என்றும் ரிலையன்ஸ் நிறுவனத்தின் 5G பரிசோதனையால் பறவைகளுக்கு புதுவித நோய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சில தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. ஏற்கனவே விவசாயிகள் பிரச்சனைகளுக்காக ரிலையன்ஸ் நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. விவசாயத்துறையில் ரிலையன்ஸ் கால் ஊன்ற புதிய வேளாண் சட்டங்கள் உறுதுணையாக இருக்கும் என சிலர் கூறி வருகின்றனர். இந்நிலையில் ரிலையன்ஸ் ஜியோவின் 5G பரிசோதனை தான் பறவை காய்ச்சலுக்கு காரணம் என ஒரு தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தியின் உண்மைத்தன்மை குறித்து ஆராய்ந்த போது மத்திய அரசு இந்தியாவில் 5G சோதனையை துவக்க அனுமதி அளிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. ஆனால் சமீபத்தில் பேசிய மத்திய தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் விரைவில் இந்தியாவில் 5G தொழில்நுட்பத்திற்கான சோதனை துவங்கும் என அறிவித்திருந்தார். இப்போது இந்தியாவில் ஏவியன் காய்ச்சல் தொற்றுதான் பறவைகள் இறக்க முக்கிய காரணமாக அமைந்துள்ளதாக கூறப்படுகின்றது. சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் போலி செய்திகள் தான் எளிதில் மக்களிடம் சென்று சேர்ந்து விடுகிறது. ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனத்தின் 5G பரிசோதனையால் கதிர்வீச்சு தாக்கி பறவைகள் இறப்பதாக பரப்பப்படும் குற்றச்சாட்டு உண்மையில்லை. பறவை காய்ச்சல் பாதிக்கப்பட்ட மாநிலங்களை கண்காணிக்க அமைக்கப்பட்டுள்ள மத்திய குழுக்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். நன்றாக சமைக்கப்பட்ட பண்ணை இறைச்சிகளால் நோய் பாதிப்பு பரவாது என்றும் பறவை காய்ச்சல் இல்லாத மாநிலங்களில் கோழி பண்ணைகள் மற்றும் பண்ணை பொருட்களின் விற்பனை மீது தடை விதிக்க வேண்டாம் என்றும் மத்திய கால்நடை பராமரிப்புத்துறை அறிவுறுத்தி இருக்கிறது.